ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்வீட் அண்ட் டெஸ்ட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் செய்ய போகிறோம். என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். இருந்தாலுமே எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு சூப்பரான ரசம் செய்யலாம் வாங்க. 1 டீஸ்பூன் ஜீரகம், பாதி டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, பாதி டீஸ்பூன் மல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 4-5 பூண்டு தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரத்தில் 1/2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிக்கலாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ரெசிபிஸ் நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்போம். அதோடு சேர்த்து 2 கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துடுங்க. அதோடு சேர்த்து பெருங்காயம், 2 வரமிளகா, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு 2 வதக்கிடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி இது ஒரு இம்யூன் பூஸ்டர். சூப்பராக இருக்கும். சாதாரண தலைவலி, தொண்டை கரகரப்பு, சளி இருந்ததுன்னா இதை போல் ரசம் வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக சரியாயிடும். இந்த ரசம் குழந்தைங்களுக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி பருப்பும் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைச்சல், தக்காளி கரைச்சல் எல்லாத்தையும் தாளித்ததோடு சேர்த்து லைட்டாக ஒரு கொதி விட்டுடலாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதை போல் லைட்டாக கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியை இதில் போட்டுடலாம். அதோடு கூட சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுருக்கிற பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ரசம் ரெடி ஆகிடுச்சு. பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கொதி விட்டுருங்க. கொத்தமல்லியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான இம்யூன் பூஸ்டர் ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் ரசத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செய்யணுன்னா கொஞ்சமாக பருப்பு அதில் சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், இம்யூன் பூஸ்டராகவும் இருக்கும். நாங்கள் இந்த இம்யூன் பூஸ்டர் ரசத்தை ரைஸோடு வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆஹா, இப்படி தளன்னு ரசத்தை ஊற்றி கொஞ்சமாக உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆமாங்க, கொஞ்சமாக தொட்டுக்க உருளைக்கிழங்கும் செஞ்சுருக்கிறேன் நான் இன்றைக்கி. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஹெல்த்தியான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்யூ வெரி மச்.